சில நேரங்களில் நம்மளை விட நம்மளை பற்றி அதிகமாக பேசுகிறவங்க இருப்பாங்க. நம்மளுடைய எண்ணங்கள் என்ன, நம்மளுடைய முயற்சி என்ன, நம்மளுடைய வழி என்ன, இது எதுவுமே தெரியாமல் ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. அந்த நேரத்தில் நமக்குள்ள ஒரு கேள்வி வரும், நான் யாருன்னு இவங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு. ஆனால் வாழ்க்கை சொல்கிற ஒரு பெரிய உண்மை என்ன தெரியுமா? நம்மளை புரிஞ்சுக்காதவங்க கிட்ட நம்மளை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு குட்டி கதை சொல்லவா? ஒரு மரம் நிழல் தருது. அந்த மரத்துக்கு கீழே நிற்கிற ஒருத்தர் அந்த நிழலோட மதிப்பை உணரலாம். ஆனால் இன்னொருத்தர் இது சாதாரண மரம் தானேன்னு கடந்து போகலாம். அதுக்காக அந்த மரம் தன்னுடைய மதிப்பை நிரூபிக்காது, அதோட இயல்பை செஞ்சுட்டே இருக்கும். அதே மாதிரி நம்மளோட நல்ல மனசு, நம்மளோட முயற்சி, நம்மளோட உண்மை, இதெல்லாம் புரிஞ்சுக்காதவங்க கிட்ட எவ்வளோ விளக்கம் கொடுத்தாலும் ஒரு பயனும் இல்லை. நம்ம வாழ்க்கையில் சில பேர் இருப்பாங்க, நம்ம எவ்வளோ செஞ்சாலும் குறை சொல்லுவாங்க. அந்த இடத்துல நம்ம அமைதியாக இருந்தாலும் தப்பு, நம்ம பேசினாலும் தப்பு. அவங்களுக்கு தேவையானது உண்மை இல்லை, அவங்களுக்கு தேவையானது அவங்க எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பதில். அப்படிப்பட்ட இடத்துல நம்ம நேரத்தையும் மனசையும் வீணாக்க வேண்டாம். ஏன்னா உண்மையாக நம்மளை மதிக்கிறவங்க நம்மளோட வார்த்தைகளை மட்டும் கேட்க மாட்டாங்க, நம்மளுடைய அமைதியையும் புரிஞ்சுக்குவாங்க, நம்ம சிரிப்புக்கு பின்னாடி இருக்கிற வலியையும் உணர்வாங்க, நம்ம வெற்றிக்கு பின்னால் இருக்கிற போராட்டத்தையும் பார்ப்பாங்க. சில சமயம் நம்மளை புரிஞ்சுக்காதவங்க நம்மளை விட்டு விலகுவாங்க. அது நமக்கு ஒரு இழப்பு மாதிரி தோணும். ஆனால் காலம் போக போக தான் புரியும், நம்மளை புரிஞ்சுக்காதவங்கள திருப்திப்படுத்த முயற்சி பண்ணுறது தான் பெரிய கஷ்டம்னு. வாழ்க்கையில் எல்லாருக்கும் நம்மளை பிடிக்கணும்னு நினைக்காதீங்க. நம்ம நல்லவராக இருக்கிறது போதும், நம்மளோட பாதையில் உண்மையாக நடக்கிறது போதும். ஏன்னா உண்மையான மதிப்புக்கு சத்தம் தேவையில்லை, அது ஒரு நாள் தானாக தெரியும். உங்களை புரிஞ்சுக்காதவங்க கிட்ட பதில் சொல்ல நேரத்தை செலவு பண்ணாதீங்க. உங்களை புரிஞ்சுக்கிறவங்க கிட்ட மதிப்பு கொடுக்க நேரத்தை செலவு பண்ணுங்க. நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.